फ्रेंड्स वेलकम टू रेवती पूजा लाइफस्टाइल இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா அக்ஷய திதி நாட்கள்ல பண்ண வேண்டிய பரிகாரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த பரிகாரம் வந்து ஈவினிங் டைம்ல தான் பண்ணனும். டைமிங் வந்து ஈவினிங் 6 மணில இருந்து 8 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை பண்ணா நமக்கு கண்டிப்பா பலன் வந்து ரெட்டிப்பாகும். மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அந்த மஞ்சள் துணியில வந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு போட்டுட்டு 5 ரூபாய் காயினை வந்து அது மேலே வச்சு சின்னதாக மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. மூட்டையை வந்து சுவாமி முன்னாடி வச்சுட்டு கற்பூரம் ஆர்த்தியெல்லாம் அந்த மூட்டை காட்டிட்டு வாசப்படிக்கு உள்ளதாக கட்டணும், வெளியே கட்டக்கூடாது. மூட்டை வந்து எதுக்காக அக்ஷய திதி நாட்களில் கட்டுறோன்னா நகைகள் வந்து எதுவுமே அடகு கடைக்கு போகாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மூட்டையை கட்டுறது. அதே மாதிரி பணம் வந்து ரெட்டிப்பாக வரத்துக்காக தான் இந்த மூட்டையை கட்டி வழிபாடு பண்ணுறது. நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் ஆகலாம். அதாவது பரிகாரத்தை பற்றியும் நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு துணியில் வந்து 3 லவங்கம், அதே மாதிரி ஒரு ஏலக்காய், உங்ககிட்ட இருக்கிற சில்வர் காயின் இல்லைன்னா கோல்டு காயின், அப்படி இல்லைனாலும் நார்மலாக 1 ரூபி காயின் கூட எடுத்துக்கலாம். நான் 5 ருபீஸ் காயின் எடுத்து காட்டியிருக்கேன் உங்களுக்கு. அது வந்து சின்னதாக மூட்டையாக கட்டிக்கிட்டு சின்ன கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பவுலில் வந்து சுஸ்திக் சின்ன மாதிரி போட்டுக்கிட்டு 3 பிடி அரிசியை வந்து அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த மூட்டையை வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா 3 பிடி அரிசியை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போட்டுக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா அன்னபூர்ணி தேவிக்காக தான் பண்ணுறோம். அன்னம் வந்து குறையாமல் இருக்கிறதுக்காக இந்த வழிபாடு பண்ணுறது. இந்த பரிகாரம் வந்து ஈவினிங் 6 மணிக்கு பண்ணணும். அதே மாதிரி முதல்ல சொன்ன பரிகாரம் வந்து நீங்கள் வந்து மாதம் மாதம் வந்து அந்த மூட்டையை வந்து சேஞ்ச் பண்ணலாம். இது பரிகாரம் வந்து வெள்ளிக்கிழமையும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் மாதத்துக்கு ஒரு தடவை வந்து சேஞ்ச் பண்ணி வைக்கலாம். நம்ம கண்ணாடி பவுலில் போடுற அரிசி வந்து பச்சரிசியாக தான் இருக்கணும். அந்த அரிசியை வந்து நம்ம பிரசாதமாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து புறாக்கு வந்து தீனியாக கூட நம்ம போட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச தகவலை வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த தகவல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.